வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு மஞ்சள், வேர்க்கம்பு, பனங்கற்கண்டெல்லாம் போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு சளி மூக்கால ஊறுறதுக்கு கொடுக்குற பால் உங்களுக்கு காய்ச்சி காட்ட போகிறேன். அதுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன்டா, பால் காய்ச்சுற சட்டியில் இங்கே பாருங்க ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். நேர அப்படியே நான் பாலை விடுறே இல்லை அந்த பால் காய்ச்சுற சட்டியில். ஏனெண்டா நேர விட்டால் அது அப்படியே அந்த அடியில் அடி பிடிச்சு கொண்டு வருகுது. அதால் நான் இப்படி தண்ணி கொஞ்சத்தை விட்டு அது கொதிக்கத்தான் அதுக்குள்ளே நான் பாலை விடுறேன். நான் இப்போ இது லைட்டாக தண்ணி சூடேறட்டும். இப்போ பாருங்க தண்ணி சூடேறி கொண்டு வருது. அதுக்குள்ளே நான் ஒரு கப்பு பால் விடுறேன்னா, ஒரு கப்பு தான் பால் விடுறேன். நான் ஒரு பிள்ளைக்கு தான் நான் செய்கிறது. நான் ஒரு கப்பு பால் விட்டு நான் இப்போ செய்ய போகிறேன். இது கொஞ்சம் சூடேறட்டும். பால் நல்லா கொதிக்கணுமென்ற தேவையில்லை, கொஞ்சம் சூடேறட்டும். இப்போ இந்த பால் லைட்டாக ஹீட் ஏறி கொண்டு வருது. இங்கே பார்த்தீங்களோ சத்தம் கேட்குதா? இதை எடுத்து இப்படி செய்யுங்கோ. கரண்டி இப்போ வைக்காதேங்கோ, இப்படி செய்யுங்கோ. லைட்டாக ஹீட் ஏறி கொண்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியுது. ஓகே, இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இங்கே பாருங்க பால் இப்போ சுடறி கொண்டு வருது. நான் இப்போ உங்களுக்கு இந்த கரண்டி காட்டுறதுக்கு இங்கே பாருங்க ஒரு சின்ன கரண்டியா, தேக்கரண்டியும் இல்லை, ஒரு குட்டி கரண்டி பாருங்க. இங்கே பாருங்க இந்த கரண்டியின் அளவில் தான் நான் போடுறேன் ஒரு கப்பு பாலுக்கு. ஓகே, இங்கே பாருங்க இந்த கரண்டியால் ஒரு முக்கா கரண்டி மிளகு தூள் போடுறேன்னா, அதே மாதிரி ஒரு முக்கா கரண்டி வேர்க்கம்பு தூள். வேர்க்கம்புண்டா சுக்கு தூளா, சுக்கு வேர்க்கம்பு எல்லாம் ஒன்று தான். அந்த இஞ்சியை காய வச்சிருக்கும் அதை பவுடர் ஆக்கி, அதுதான் அதை நாங்கள் வேர்க்கம்புன்னு சொல்லுவோம். இந்தியாவில் சுக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி நீங்கள் எங்கேயும் தேடி பாருங்க ஒரு கட்டை. நான் உங்களுக்கு அதே முதல்ல அந்த சரக்கு தூளில் போடேக்க நான் உங்களுக்கு முழுசாக காட்டினேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட வீடியோவில் சரக்கு தூளில் இருக்குது. அதுக்குள்ள அதே இந்த ஸ்பூனால் ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் போடுறேன்னா. ஓகே, இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டும் பால். இப்போ இந்த பால் பொங்க போகுது பாருங்கோ. இப்போ கரண்டியை வையுங்கோ. இது பார்த்தீங்களோ பொங்குது பால். இப்போ கரண்டியை வச்சு இப்போ கரண்டியால் அள்ளி ஆத்துங்கோவா. அது நல்லா கொதிக்கணுமா. இது இந்த வேர்க்கம்பு தூள், மஞ்சத்தூள், இந்த மிளகு தூள் அதோட வாசம் ஒன்றும் தெரியக்கூடாது. நல்லா பாலோட சேர்ந்து கொதிச்சுதண்டா அது இந்த வாசம் தெரியாது. அந்த மிளகு தூளோட காரம் அதில் இறங்கும் லைட்டாக. அதே மாதிரி வேர்க்கம்பு தூளோட காரமும் லைட்டாக அதில் இறங்கும் அந்த பாலில். இப்போ நாங்கள் இதுக்குள்ள பால் இப்போ கொதிச்சு கொண்டு வருது. நான் இப்போ பனங்கற்கண்டு போடுறேன். பனங்கற்கண்டு இதை சொல்கிறது கற்காரமண்டுன்னு சொல்கிறவ. இது பனை அந்த இதில் இருந்து எடுக்கிறது. பனையின் என்னென்று கருப்பணி அதில் இருந்து எடுத்து காய்ச்சி அந்த மண் பானையில் போட்டு செய்வாங்க. இதை நாங்கள் இதென்று சொல்கிறது பனங்கற்கண்டு சொல்கிறோம் நாங்கள். இது தொண்டை கரகரப்பு, மூக்கால ஊறுறது, மற்ற சளி பிடிச்சி இட்டுமல், நல்ல சளி பிடிச்சு இடிமி நெஞ்சிலெல்லாம் சளி பிடிச்சி இடிமி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் இப்படி இந்த பாலை காய்ச்சி கொடுத்தீங்களா, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கொடுக்காதேங்கோ. அப்படி வருத்தமாக இருக்கிற நேரம் தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு கொடுங்கோ. மற்றும் பிள்ளையில கிழமையில ஒரு 2 நாளைக்கு சும்மாவே நீங்கள் இது கொடுங்கோ. பிள்ளைகளுக்கு எந்த வருத்தமும் தொத்தாது. மஞ்சத்தூள் ஆன்டிபயோட்டிக் தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த பனங்கற்கண்டும் தொண்டை கரகரப்புக்கு எல்லாமே இந்த பனங்கற்கண்டு நல்ல சாமான். நல்ல பசுப்பாலில் இப்படி காய்ச்சி போட்டு, இப்படி பசுப்பாலில் நல்ல வடிவாக காய்ச்சி போட்டு நல்லா சுண்டை காய்ச்சுங்கோ. காய்ச்சி போட்டு பிள்ளைகளுக்கு ஆற்றிட்டு ஒரு இளம் சூட்டோட குடிக்க கொடுங்கோ. சின்ன பிள்ளைகளுக்கு உடம்புக்கு அவ்வளவு நல்லது. பிள்ளைகளுக்கு எந்த வருத்தமும் வராது. உடம்புல எதிர்ப்பு சக்தி வளரும். இங்கே பாருங்க இது பொங்கி கொண்டிருக்கு பாருங்க பால் கொதிச்சு கொண்டிருக்கு. எல்லாம் கொதிச்சு அந்த பனங்கற்கண்டு எல்லாம் நல்லா கரையட்டும். இங்கே பார்த்தீங்களா கரண்டி அதுக்குள்ள வச்சு விட அப்படியே பொங்கி கொண்டு வருது. நீங்கள் இதை ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் காய்ச்சணும் நல்லா பால். அப்போதான் அந்த மிளகு வேர்க்கம்போட அந்த காரம் எல்லாம் இந்த பாலில் இறங்கி வருமா. நல்லா சுண்டை காய்ச்சுமா.
ஓகே, அந்த விட்ட கொஞ்சம் தண்ணி விட்டு தானே நான் அந்த பாலை விட்ட நான் அந்த விட்ட தண்ணி அவ்வளவும் காய்ச்சி ஒரு கப்பு பால் வர்ற அளவுக்கு நீங்கள் காய்ச்சினீங்களா? சரி, ஓகே. இப்போ இது ரெடி ஆயிட்டுது. நான் ஒரு 5-7 நிமிஷம் நான் காய்ச்சிட்டேன். நான் இப்போ இதை அடுப்பை நிப்பாட்டி இறக்க போகிறேன்னா, இப்போ நான் அந்த காய்ச்சின பாலை இந்த கிளாஸில் வடிச்செடுக்க போகிறேன்னா, தேயிலை வடி வச்சு வடிச்செடுங்கோ. ஏனெண்டா அந்த வேர்க்கம்பில தும்பு இருக்கும், அதோட மிளகு முழு மிளகுகள் சில நேரம் கிடக்கும் இதுக்குள்ள. நீங்கள் அப்படியே கொடுத்தீங்களா பிள்ளைகள் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பஞ்சி படுவினா. அதால் நீங்கள் வடிகட்டி போட்டு கொடுங்குவா. இது நல்ல திக்காக காய்ச்சினத்தில் இந்த தேயிலை வடியில் பார்த்தீங்களோ அந்த மிளகு தூள் அந்த வேர்க்கம்பு தூள் எல்லாம் நல்லா இறுகி நிற்கிது. நான் இதை ஃபுல்லாக வடித்து எடுக்கிறேன். நல்ல இனிப்பாக இருக்கும், பிள்ளைகளும் குடிப்பினம் விரும்பி. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வடித்து எடுக்கிறேன் பாருங்கோவா. இப்போ பாருங்கோ, நான் அந்த பாலை வடித்து எடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்களோ ஒரு கிளாஸ் பால் வந்துட்டுது, வடித்து நான் எடுத்துட்டேன். இது லைட்டான ஒரு காரத்தன்மை இருக்குது. மீனண்டா நாங்கள் மிளகு தூளும் வேர்க்கம்பு தூளும் போட்டதால் லைட்டான ஒரு காரத்தன்மை இருக்கும். ஆனால் நீங்கள் பிள்ளைகளுக்கு இதை கொடுத்து பழக்கிட்டீங்களா நல்ல சாமான இதே மாதிரி சளி அதுகள். அதே மாதிரி பெரியாக்களும் குடிக்கலாம். இது சின்ன பிள்ளைகள் மட்டும்தான் குடிக்கலாமண்டு இல்லை, பெரியாக்களும் குடிக்கலாமா. நீங்கள் இதை செய்து கூட பிள்ளைகளுக்கு கொடுங்கோ, நீங்களும் செய்து குடிச்சு பாருங்கோ. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. அதோட என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. ஓகே, தேங்க்யூ.